น้องเป็นผู้ทำให้เราได้ไปเรียนชั้นเรียนเรียนรู้ที่เป็นเด็กที่ทำให้เราได้มาสิ่งที่ประทับใจที่สุดบ้างเหรอเวลาเราสิ่งที่สิ่งที่เราได้เวลาเราได้เด็กสิ่งบ้างเหรอสิ่งที่เราไม่ทำการเลยไม่ทำมาตรฐานเลยอาริสกูดกับทั้งมิสเตอร์อะไรทุกเมื่อสุบริยาสาวเอเยสาวเอเอร์ตัดที่ทุกเมื่อตำรวจมาสกัดปัจจัยอะไรทุกเมื่อชาร์มันทุกเมื่อเจ้าหน้าที่อายัดสมาชิกมันเดอร์สวิตที่ทุกคนนั้นอายัดเป็นดาร์คราบเอเนอร์นั้นทุกเรื่องดีบกับเฮียร์แต่ถ้ามาทำงานเรื่องเซ็นดี้นี่คือสิ่งที่เราเราได้คุณได้คุณได้ครับอันใดที่เป็นเรื่องมันมีทั้งหลายที่เราไม่ชินเลยบริการที่เป็นเรื่องทั้งหลายที่เป็นเรื่องที่มีที่เป็นเรื่องเรื่องที่เป็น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 เรื่องตอนนี้ก็เหมือนคนละเรื่องเหมือนกันแต่อันนี้ตื่นกระเบื้องอันนั้นมันมีแต่ตำรวจไปเจอแล้วมันจะเป็นเรื่องวิริยะที่มูลนิธิตำรวจจะทำได้หรือตีเรื่องนั้นเลยพลาสติกแฟนบอลตัวเครื่องที่มีอันเดิมบังเจ็บไปอย่างนั้นได้มีแต่บุคคลมาหน้าหรือเยี่ยมกับตัวตำรวจที่มันจะตำรวจมาคุยกับที่มีแต่ปริยาวิจัยไปตรวจกระเบื้องอันเดียวที่ปริยาวิจัยที่มีอันเดิมบังเจ็บไปวิริยะกันตำรวจที่เลือกกันได้ปัญญากันกันดูริกันวันนี้เนี่ยเด็กๆของเราคืออะไรกันนะผู้ชายคนนี้บ้านกินกันอะไรพลาสติกมาถึงตันนี่เสียกันอีกเปล่าอะไรนะถ้าขัดกันผู้ชายคนนี้อินเดียคือตัวนี้เสียด้วยบ้านกินกันอะไรยูโรปเป็นนักเรียนคือคนนั้นมุ่งไปอันเดียร์อะไรอะไรนั่นแปลว่าสุดที่สุดเลยผู้ชายคนนี้อินเดียคือบ้านกันแบบนี้มุ่งถึงตันนี่ล้านผู้ชายคนมาเกะนักการเมืองคนมาเกะสุดที่สุดเลยบ้านเราคนนั้นมีเงินมีเกียรติปารีเลยบ้านมีเงินตันนี่ล้านผู้ชายคนนี้เชื่อเรื่องคุณพ่อแก่ตำรวจบุรีรัมย์มาเรื่องเลยอดีตมาแก่มาเรื่องสิ่งนี้พลาสติกตอนนี้สิ่งที่มีอันเดิมมันจะไปเป็นตัวเลือกมาชุดผลการเป็นตัวเลือกเป็นแบบที่แบบที่อินเดียนั้นบลาบิลยึดตัวเลือกแบบนั้นอันนี้ตัวเลือกอินเดียนั้นมันก็มีตำรวจที่ยังไม่ไปดูอินเดียนั้นที่พลาสติกเป็นตัวเลือกเกิดขึ้นไอ้เรื่องการันต์อะไรนี่เรื่องอะไรนี่พลาสติกอะไรนี่อันนั้นเป็นเกิดขึ้นด้วยมีนุ่งเล็กๆขนาดขนาดเล็กๆนี่เป็นที่เรื่องมีนุ่งเสื้อผ้าต่างๆนี่คือมาพลาสติกแอคชั่นไรนี่ก็ต้องมาทำเรื่องบริเวณแบบก็เลยเป็นมันได้ตัวนี้ทุกคนเลยพลาสติกไปกันนู่นเลยพลาสติกไปกันแล้วอันนี้ก็เป็นคนละน่ารู้อันนี้ก็เป็นคนละอาจจะมานาราชีนายราชีเพื่อนราชีอัตนีอาดีการ์กุลกุมอาดีบลาผู้รักษาราชีตรีอาดีการ์กุลกุมยันนั้นแต่ปัจจุบันเลยคาเดกลิลอันเป็นพลาสติกโอริมูร์ตันบัตตุปุริยาตาริสเซปัตตานะปัจจุบันกว่ากันนะปุรุกเลยตันบัตตุปุริยาอันเป็นคาเดกลิลอายุสิบห้าอันกุลกุมอุริยาวิธิมูร์กุลัยปุ่นบัตตาอันกุลกุมเกิดตุรุปเดออายุมากรีมักกะลกัตเตอร์มาตุตุยุลวากันอันมาตุนันเป็นஆகவே மக்கள் இயக்கமாக தெலங்கவருக்கு நேற்றுகிற நான்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கு 76க்கும் மேற்பட்ட அந்த பிளாஸ்டிக் தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகளை இன்றைக்கு முற்றிலுமாக மூடி சீல் வைத்திருக்கிறோம் ஆகவே அதுபோன்ற இந்த ஆண்டு முழுவதும் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை குறைக்கின்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் மட்டும் வெளிநாடுகள் சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செல்லவில்லை மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களும் கடந்த 9 ஆண்டு காலமாக பல்வேறு நாடுகளுக்கு முதலீடுகளை மீட்டெடுப்பதற்காக சென்று வந்திருக்கிறார் என்பதை என்னுடைய பதிலாக மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மாஸ் ஃபெயில் பண்றதுல நம்ம வந்து இன்னும் அதிக
அது நீங்க நீங்க சொல்றது அத்தனையுமே எந்தெந்த இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம 2019 வந்து தமிழ்நாடு அரசு பிளாஸ்டிக்கை ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை நம்ம தடை பண்ணியிருக்கோம். ஆனால் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றிய அரசாங்கமே இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்யக்கூடிய அந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அது பிளாஸ்டிக் வந்து மற்ற வெளி மாநிலங்கள்ல அங்கே வருகிறது, அதையும் கண்காணித்து இங்கே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்ல அந்த மாதிரி பிளாஸ்டிக் விற்கக்கூடிய அந்த புதன்லாம் இருக்கோ அதையும் கண்காணித்து அதற்காக இன்னைக்கு ஒரு ஆப் கூட நம்ம வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல பிளாஸ்டிக் இருக்கு, எங்கெங்கே பிளாஸ்டிக் வெளியிடப்படுகிறது, இவற்றையெல்லாம் நம்ம துறையினுடைய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். கூடுதலாக ஒரு இந்த பிளாஸ்டிக் கண்காணிப்பதற்கு தனி குழுக்கள் அமைப்பதற்கு அரசுடைய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், அதான் இந்த பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொரி மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 59 இடங்களில் இந்த கடந்த ஓராண்டு நிறுவியிருக்கிறோம். அந்த இடத்துல இருந்தால் நேற்று பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் நான் மிக முதல்வர் அவர்கள் அந்த திருப்பதியினுடைய அந்த சுற்றுச்சூழலத்தினத்தை தொடங்கி வைத்திருக்கிறேன். அதில் கேரளாவில் கூட இந்த மஞ்சப்பொரி மிஷின் ஆனது நேற்று தினம் தொடங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் தமிழ்நாட்டிலே பல பகுதிகளுக்கு கூடுதலாக இந்த மஞ்சப்பொரி மிஷின் அதை முக்கியமாக மக்கள் கூடுற இடங்களில் நிறுவப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக தான் ஒரு ஒவ்வொரு கட்டமாக எடுத்து செல்ல வேண்டும். இப்போ வந்து கடைகளில் ஒரு முறை பயன்படுத்தி வரக்கூடிய சொல்லியிருக்கோம். அடுத்த கட்டமாக கார்பரேட் நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் அடுத்து வைக்கக்கூடிய அதுக்கு உரிய ஆலோசனை பெற்று முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று அது என்ன மாதிரி திட்டங்களை நிறைவேற்றலாம் என்பது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இது பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வழக்கும் உயர்நீதிமன்ற நீதிமன்றத்தில் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு செல்லப்பட்டு அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி முழுமையா நல்லா மிக சிறப்பாக செயல்படும். கடந்த சென்னை மாநகராட்சி கமிஷனர் திரு பகன்தீப் பேடி அவருக்கு மிக சிறப்பா இந்த மாநகராட்சி முழுவதும் பிளாஸ்டிக் எங்கேயும் இல்லாமல் அதே மாதிரி இப்ப இருக்கிற கமிஷனர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். மற்ற இடங்களும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை. கண்டிப்பாக மற்ற இடங்களில் அது மேற்கொள்வார்கள். பள்ளிகளில் கல்லூரிகளில் அரசு அலுவலகங்களில் முதலில் பிளாஸ்டிக் பயன்பாடுதான் நம்ம குறைக்க முடியும். அந்த அதற்கான திட்டத்தை முதல்ல எடுத்துக்கிட்டு போறோம். அதுக்கப்புறம் எல்லா இடங்களுக்கும் எடுத்து செல்ல இருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி முழுக்க முழுக்க நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிளாஸ்டிக்கை தடை செய்வது மட்டுமல்ல பிளாஸ்டிக்கான மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துவதற்கான நடவடிக்கையும் மிக அதிகமாக மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் இந்த பிளாஸ்டிக்கனுடைய பயன்பாட்டை குறைப்பது, பிளாஸ்டிக்லேருந்து வெல்வது அதற்கான இலக்கை நோக்கி தான் இன்னைக்கு நாங்கள் அனைத்து அதிகாரிகளுடைய பயணம் இருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது அந்த ராஜநமந்திரிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த ஆற்றங்கரை ஓரமா இருக்கிற அந்த மரக்கன்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி 12 அடி ஹைட். அதுவும் இல்லாமல் அந்த மரக்கன்றுகள் உருவாக்கக்கூடிய அந்த தரை கன்று அந்த வேருடைய பகுதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 கிலோ ரேட் மிகப்பெரிய பகுதியில் பேக் பண்ணிடுறாங்க. பேக் பண்ணுறப்ப என்னன்னா அதனுடைய வேர் வந்து முழுமையாக போயிருக்கு. முழுமையாக போகிறதுனால ஒரு இடத்துல போய் அந்த மரங்களை நடவு செய்கிறப்ப வேர் அதிகமாக இருக்கிறதுனால அந்த மரம் ஈஸியாக மரங்களாக மாறுது. இதே வந்து 2 அடி 1.5 அடியில் சின்ன பேக்கில் உள்ள
அந்த மரக்கன்றுகளை நடவுறதுக்கு என்ன செய்யலாம், அந்த வேறு கலந்துபடுறதுனாலயோ மற்ற அந்த மரத்தினுடைய கம்மி முன்னடியில நடவு செய்து ஈஸியா போயிருக்கு பாருங்க. அதனாலதான் இப்ப தமிழ்நாட்டிலயும் நிறைய இப்ப நர்சரி அரசு வனத்துறை மற்ற எல்லாம் தமிழ்நாடுகளை பேக் பண்ணி இப்ப கொடுக்க தொடங்கியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அது பேக் பண்றதை விட தென்னை நாரை பயன்படுத்திருக்காங்க. தென்னை நாரை பயன்படுத்துறப்ப மிக எளிதா அந்த வேர் போகும், அதனால ஒரு வளர்ச்சியும் இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா என் தொகுதியில 20க்கு மேற்பட்ட இடங்கள்ல புரிஞ்சாடுகள் இந்த மரங்களை வச்சுதான் இருக்கும். அத்தனை மரங்களுமே தழுவு இல்லாம மரம் காடா உருவாயிருக்கு அந்த தெரிவிச்சுக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா அதுக்குதான் இந்த என்னுடைய அறிவிப்புல 1000 இடங்களில் குறுங்காடுகள் அமைக்கப்படும் என்று சுற்றுச்சூழல் அறிவிப்பா இருக்குதான். அதுக்குதான் இன்றைக்கு கூட்டமே இது அடுத்த துறையினுடைய அதிகாரிகள் எல்லாருக்கும் லெட்டர் போட்டு கண்டிப்பா 1000 இடங்கள் 2000 இடங்களில் குறுங்காடுகள் அதற்கான இந்தந்த முறையில நான் அமைக்கணும்னு சொல்லி ஒரு வழிகாட்டு நெறிமுறை விட்டு நம்ம குறுங்காடுகள் எல்லா தொகுதியிலும் அமைச்சிருக்கோம். ஏன் நான்வே மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சு சென்னையை பார்த்தீங்கன்னா பசுமை செல்வங்கிற திட்டத்தை ஒரு எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக அந்த காலத்தில் உருவாக்கி அன்றைக்கு பசுமை 1 லட்சம் மரங்களை நடவு செய்திருக்கார். மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 125 ஏக்கர்ல மரங்களை நடவு செஞ்சிருக்கார். கிட்டத்தட்ட 35 லட்சம் மரங்களை அந்த இடத்துல அவர் தொகுதி மூலமும் நடவு செஞ்சிருக்கார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடவு செய்ய தெரிஞ்சிருக்கு. சுற்றுச்சூழலையும் மரங்களை நடவு செய்தாங்க. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வேலைகளை அசோகர் சாலை உயரங்களில் மரங்கள் டேன் அப்படின்லாம் படிச்சிருக்கோம். ஆனா இன்றைக்கு நான் தமிழக முதலமைச்சருடைய அமைச்சர்களுக்குமே நான்கு நம்ம நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சாலை உயரங்கள் இருக்கின்ற எல்லா இடங்களையும் மரங்களை நடவு செய்து பல எங்க பார்த்தாலும் நம்ம பார்க்கிறோம். இந்த ஆண்டு 5 லட்சம் மரங்களை கடந்த 3ஆம் தேதி தொடங்குவதா ஜூன் 3ஆம் தேதி தொடங்குவாங்க. எல்லா இடங்களிலும் அதை நட்டு வர்றாங்க. அதே மாதிரி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் எல்லா மக்கள் பிரதிநிதிகளும் இன்றைக்கு மரங்களை நடவு செய்யணுங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையாக நேற்று உலக சுற்றுச்சூழல் திணையத்தில் நிறைய இடங்களில் அந்த மரக்கன்றுகளை நடவு செய்த மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. கண்டிப்பாக நம்ம இலக்கா போய் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 2022 ஆண்டு காலம் பெரிய கனமழையின் காரணமாக இயற்கையாகவே இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு பசுமை போர்வைக்குள் வந்திருக்கிறது. இப்பொழுது இந்த கடுமையான வெப்பத்தில் கடும கோடை மழையில அந்த பெய்த மழையின் காரணமாக மிக தமிழ்நாடு மிகப்பெரிய பசுமை போர்வைக்குள் வந்திருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பசுமையாக இருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதுமாக விரிவெடுத்ததால் நான் மிக தமிழ்நாடு முதலமைச்சருடைய பசுமை தமிழக திட்டம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது நீதிமன்றத்துக்கு வழக்கு வர்றப்ப அவங்க கேட்கிறாங்க. கேட்கிறப்ப நாங்க வந்து அதுல இருக்கிற கழிவுகள் மற்றவர்கள்லாம் அகற்றுறதுக்கு எங்களுக்கு அனுமதி வந்து கேட்கிறாங்க. அந்த அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழக அரசுடைய வழிகாட்டின்படி நீங்க அகற்ற வேண்டாம், தமிழ்நாடு அரசே அகற்றும் என்று அந்த உச்சநீதிமன்றத்தில் தெரியப்படுத்திருக்கு. அந்த அடிப்படையில் விரைவில் எப்ப அந்த பணிகள் தொடங்க இருக்கிறது என்பது அந்த ஆட்சித்தலைவர் முடிவு செய்வார். அதாவது 2016க்கு அப்புறம்ங்கிறது நீங்க கடந்த காலம். ஆனால் நான் வந்து தமிழக முதலமைச்சரை பொறுப்பேற்றதுக்கு பின்பு இந்த நிலத்தடி நீர் இன்றைக்கு கணிசமாக உயர்ந்திருக்கிறது. கடுமையான 2 ஆண்டு காலங்கிறது அந்த மழையின் காரணமாக. ரெண்டாவது இன்றைக்கு வந்து குப்பை கிடங்குகள்லாம் அகற்றப்பட்டு உயிர் நிலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறது. நிறைய இடங்களில் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் மாநகராட்சி பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொழிற்சாலைகள் கண்காணிக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நீர்நிலைகள் அதே மாதிரி தமிழ் நீர்நிலைகள் மாசுபடுவதை தடுப்பதற்கான முழு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நான் தமிழ்நாடு முதலமைச்சர்கள் நலங்காய் வாழி காவிரி என்கின்ற திட்டத்தில் அந்த ஈரோடு திருப்பூர் கரூர் கோயம்புத்தூர் பகுதிகளில் அங்கிருந்து வெளியேற்றப்படுகின்ற இந்த சாலை கழிவுகளை சிடிபி அமைப்பதற்காக 10 இடங்களுக்கு அதற்கான திட்டமிட்டு தயார் செய்யப்பட்டு 1800 கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு நிதி கேட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த 10 சிடிபி அமைக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சாலை தொழிற்சாலைகளும் அந்த பொது சுத்திகரிப்பு மூலமாக சுத்திகரிக்கப்பட்டு எதிர்காலத்தில் நிலத்தடி நீர் சாலை கழிவுகளாக அதே மாதிரி கழிவு நீர்களாக எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத அளவில் மீட்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பகுதியில் இருக்கின்ற நீர்நிலைகளை தீர்வாரி இன்றைக்கு அத்தனை நீர்நிலைகளும் பராமரிக்கப்பட்டு மிக சிறப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், தமிழ்நாட்டில் தமிழர்கள் செய்யக்கூடிய விதிமுறைகளை நம்ம கண்டுபிடிச்சு
ஆனா உள்ள சமூகங்கள் நீர்நிலைகள்ல குப்பைகளை போட்டாங்க. மாநகராட்சியோட குப்பை கழிவுகள் மொத்தத்தையும் கொண்டு நீர்நிலைகள் போட்டாங்க, மாநகராட்சி பகுதியில் எங்கெங்கெல்லாம் மாசுபடுத்த அந்த நீர்நிலைகள் மாசுபட்டு கடந்த 2 வருஷமா நான் சட்டமன்றத்தில் பேசுறப்ப குறிப்பிட்டு சொன்னேன், பல நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதை சீர்படுத்தியிருக்கிறோம். அதை கண்காணிக்கப்பட்டு அந்தந்த பல நீர்நிலைகள் எங்களுக்கு புதுப்பிக்கின்ற பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்ற அத்தனை நீர்நிலைகளும் துறைமுக அதிகாரிகள் உடனடியாக கண்காணித்து அதெல்லாம் கருத்து கொள்ளப்பட்டு அதிலும் சேர்ந்து செம்மைப்படுத்தப்படும். நாங்கள் நீர்நிலைகள் பாதுகாக்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதான் அந்த பழனி டேம்ல இருந்து தண்ணி எடுக்கிறதா வர்ற அந்த குற்றச்சாட்டுகள், அதுல உண்மை இருக்கிற என்னன்னு நம்ம அதிகாரிகள்ட்ட நேரடியாக விசாரிக்க சொல்லியிருக்கோம். அப்படி தவிர யாராவது அந்த டேம்ல இருந்து தண்ணி எடுத்தா அதற்கு தடுப்பதற்கான நடவடிக்கை, யார் அந்த பணிகளை மேற்கொள்ளற அவர்களுக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறாங்க.